அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் ஷகுல் ராமானுஜம். ஹாஸ்பிட்டல் வர பெற்றோர்கள்ல நெறைய பேர் சொல்ற ஒரு காமனான கம்ப்ளைண்ட் வந்து, குழந்தைங்க பல்லு கடிக்கிறாங்க அப்படின்றது தான். நைட்ல பார்த்தீங்கன்னா, நர நரன்னு வந்து பல்லு கடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஏதாச்சும் மருந்து எழுதி குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நெறைய பேரு. இன்னைக்கு நாம குழந்தைங்க எதனால நைட்டு தூங்கும்போது பல்லு கடிக்கிறாங்க? அதுக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்? இத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குழந்தைங்க நைட்டு தூங்கும்போது பல்லு கடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஸ்ட்ரெஸ். நெறைய பேர் நெனச்சிட்டு இருக்கிறது என்னன்னா, பெரியவங்களான நமக்கு தான் வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்கும். குழந்தைங்களுக்கு அது மாரி எதுவுமே இல்ல அப்படின்னு நெனச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது மாரி கிடையாது. பெரியவங்களுக்கு இருக்கிற மாரியே குழந்தைங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. மன அழுத்தம் உண்டாகும். பல்வேறு ஆராய்ச்சிகள்ல குழந்தைங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகறதுனால நைட்டு தூங்கும்போது பல்லு கடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ, உங்க குழந்தைக்கு வந்து இந்த பல்லு கடிக்கிறது ரெகுலரா இருக்கு, ரொம்ப நாளைக்கு இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு எந்த காரணத்தினால வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அவங்களோட வந்து மனம் விட்டு பேசுங்க. ஸ்கூல்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கலாம், வீட்ல இருக்கலாம். என்ன பிரச்சனை? எதனால வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்குன்றத நீங்க கண்டுபிடிச்சு, அத சரி பண்றதுக்கு பாருங்க. அது சரி பண்ணாலே அவங்க பல்லு கடிக்கிறத நிறுத்திடுவாங்க. இன்னும் சொல்லப்போனா தூங்குறதுக்கு முன்னாடி குழந்தைங்க வந்து ரிலாக்ஸா இருந்தாலே, நைட்டு பல்லு கடிக்கிறது வந்து கம்மியாகும். அதுக்காக வந்து அவங்களுக்கு கதை சொல்லி தூங்க வைக்கலாம். இல்லன்னா உங்களுக்கு புடிச்ச மாரி மியூசிக் போடலாம். நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சுடு தண்ணீல குளிக்க வச்சீங்கன்னா கூட நெறைய குழந்தைகள் வந்து ரிலாக்ஸா தூங்குவாங்க. பல்லு கடிக்கிறது வந்து குறைஞ்சிரும். 2வதா வந்து ஏதாச்சும் வலி இருந்துச்சுனாலும் குழந்தைங்கள வந்து பல்லு கடிப்பாங்க. காது வலி இருக்கு, இல்ல பல்லு வந்து சொத்தையாயிட்டு பல் வலி இருக்குன்னா கூட, குழந்தைங்க வந்து நைட்டு தூங்கும்போது பல்லு கடிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அது மாரி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத வந்து நீங்க செக் பண்ணி அத சரி பண்ணணும். 3வதா வயித்துல பூச்சி இருந்தாலும், குழந்தைங்களுக்கு வந்து நைட்ல பார்த்தீங்கன்னா, அந்த பூச்சி இறங்கி வந்துட்டு, அவங்களுடைய ஆசன வாயில வந்து முட்டையிட்டு அது அரிப்பு ஏற்படுத்தும். அப்போ குழந்தைங்களுக்கு அரிப்பு இருக்கும்போதும், அது வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங்கா இருக்கும். ஸோ அதனால வந்து பல்லு கடிப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு 6 மாசத்துக்கு ஒரு தடவ ரெகுலரா நீங்க வந்து டிவார்மிங் பண்ணீங்கனாலே, பூச்சி சேர்றது வந்து குறைஞ்சிரும். வயித்துல பூச்சினால வந்து அவங்களுக்கு பல்லு கடிக்கிற ப்ராப்ளம் இருக்குன்னா, நீங்க வந்து டிவார்மிங் பண்ணாலே அது சரியா போயிடும். சில குழந்தைங்களுக்கு வந்து கால்சியம், மெக்னீசியம் இது மாதிரி தாது உப்புகளோட குறைபாடு இருந்தாலும் பல்லு கடிப்பாங்க. அதுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து பால், கீரை, முட்டை, அதுக்கப்புறமா பயறு வகைகள் இதெல்லாம் வந்து நீங்க ரெகுலரா உணவுல குடுத்துக்கிட்டு வரீங்கனாலும், அவங்களோட உடம்புல ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படாம இருக்கும். பல்லு கடிக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். கடைசியா குழந்தைங்களோட பற்கள் வந்து சரியான வரிசையில வந்து அமையலனாலும், ராத்திரியில தூங்கும்போது பல்லு கடிப்பாங்க. அது மாரி வந்து உங்களுக்கு தோணுச்சு அப்டின்னா, நீங்க வந்து பக்கத்துல இருக்க பல்லு டாக்டர கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க வந்து செக் பண்ணிட்டு, டீத் வந்து ப்ராப்பரா அலைன் ஆகல அப்டின்னா, அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் குடுப்பாங்க. அத ஃபாலோ பண்ணும்போது பல்லு கடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா சரியா போயிடும். ஸோ, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமானாலோ, இல்லன்னா வந்து காது வலி, பல்லு வலி மாரி ஏதாச்சும் வலி இருந்தாலோ, வயித்துல பூச்சி இருந்தாலோ, ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலோ, பல்லு வந்து சரியான வரிசையில இல்லனாலோ, ராத்திரி தூங்கும்போது பல்லு கடிப்பாங்க. பொதுவா பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து வளர வளர, இந்த ராத்திரியில பல்லு கடிக்கிறதுன்றது வந்து, அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தானாவே சரியாயிடும். ஸோ பெற்றோர்கள் வந்து இந்த பல்லு கடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வொரி பண்ணிக்காதீங்க. ராத்திரியில பல்லு கடிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சீரியஸான ப்ராப்ளம் கிடையாது. ரொம்ப நாளா வந்து குழந்தை வந்து பல்லு கடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து தலைவலி, பல்ல வலி, பல்லு வந்து தேஞ்சு போறது, உடைஞ்சு போறது, இது மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து டென்டிஸ்ட்ட கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க வந்து குழந்தைங்களுக்கு பல்ல மாற்றுறதுக்கு இது மாரி வந்து டூத் கார்டு குடுப்பாங்க. இத ரெகுலரா யூஸ் பண்ணும்போது பல்லு கடிக்கிறதுனால, பல்லுல ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ வந்து அவாய்ட் பண்ணலாம். மத்தபடி பல்லு கடிக்கிறதுன்றது வந்து சீரியஸான ப்ராப்ளம் கிடையாது. ஸோ பெற்றோர்கள் வந்து அத நெனச்சு ரொம்ப கவலைப்படாதீங்க. வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கு நான் ஆன்ஸர் பண்றேன். இந்த வீடியோ புடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.